தனது புதுமையான வியாபார உத்தியுடன் தனது தொழிலை தொடங்குகிறார் ஜோதிடர் குமார். நல்ல ராசிக்காரவங்களா, நல்ல யோகம் உள்ளவங்களா, அவங்களுடைய வருங்காலம் இந்த வருஷத்துல நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்து கடவுள்களெல்லாம் வேண்டி கருத்தான ஒரு ஜோசியம் எலி எடுத்துக்கிட்டு வந்த 6 இடத்துல உங்களுக்கு யார் வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசாண்டவர் வந்துக்கிறார். தைரிய ரேகை அப்படின்னு சொல்லி கிளி ஜோசியத்திற்கு மத்தியில் தனது புதிய வர்த்தக நுணுக்கத்தின் ஒரு பகுதியாக எலியை வைத்து ஆருடம் கூறும் இவரிடம் ஜோதிட பலன்களை கேட்டு அறிந்தவரின் பட்டியல் நம்மை நிச்சயம் ஆச்சரியம் அடைய செய்யும். ஃபஸ்ட்டு தாஜ் கோரலமட்டில் பண்ணியிருக்கிறேன் ஜோசியம் பார்த்தீங்கன்னா. அப்போ கமலஹாசன் சார் வந்திருந்தாங்க, அவங்க பொண்ணு வந்திருந்தாங்க. ஆனால் கமல் சாருக்கு வந்து ஜோசியம் பார்க்கல, அவங்க பொண்ணு வந்து பார்த்தாங்க. அது எனக்கு ஞாபகத்தில். அதன் பிறகு வந்து இந்த ஒருத்தர் மொட்டை போட்டிருப்பார், அவர் பேர் அரியா என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அவர் பார்த்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து மும்தாஜ் மேடம்க்கு வந்து ஹோட்டலில் ஜோசியம் பார்க்கும்போது மும்தாஜ் மேடம் அவங்களுக்கு வந்து பேர் இன்னொரு பேர் சொன்னாங்க. ஆனால் அதுதான் உண்மையான பேர். மும்தாஜ் அப்படிங்கிறது வந்து படத்துக்கோசம் அவங்களா வச்சுக்கிட்ட பேர். அவங்களுடைய உண்மையான பேர் வந்து இன்னொரு பேர் சொன்னாங்க, முஸ்லீம் பேர் சொன்னாங்க. அவங்க ஜோசியம் பார்த்துருக்குறாங்க. அப்புறம் வந்து நமிதா மேடம் பார்த்துருக்குறாங்க. நமிதா வந்து அவங்க ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணாங்க, அதுக்கு வந்து என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ அங்கே வச்சு நிறையா பேர் பார்த்தாங்க. நமிதா மேடமும் ஜோசியம் பார்த்தாங்க. அவங்களுக்கு எலி எடுத்ததில் வந்து நல்லா இருக்குது, இந்த வருஷ பலன் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தேங்க்யூ சொன்னாங்க. எலியை ஜோதிடத்திற்கு பழக்கியதில் கிளிக்கும் ஒரு பங்குள்ளது என்பது மற்றொரு ஆச்சரியமான தகவல். நம்ம கையில் இற கொடுக்கணும், கேரட்டு, கோஸு, அருகம்புல் இதெல்லாம் நம்ம கைனாலவே அதுக்கு ஊட்டி விடணும். அப்போ நம்மக்கிட்ட ரொம்ப பழகி அதுக்கு பிறகு இந்த கூண்டில் அடித்து நம்ம கிளி எடுக்கிறத பார்த்து அதுவும் காடு எடுக்க ஆரம்பிச்சோம். அப்போ அது அப்படியே காலப்போக்கில் ஜோசியம் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக போகும். அது எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 2-3 மாதமாவது ஆகும். ஒரு எலியை பழகணும் அப்படிங்கிறது வந்து 2-3 மாதமாவது ஆகும். எலியும் கிளியும் இவரது அன்றாட ஊதியத்தை உறுதி செய்கின்றன. சுகிதா தமிழரசன், ரெட் பிக்ஸ் நியூஸ்.